ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு Kodak குக்கிங். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஹோப் எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீக்கெண்ட் பார்த்திங்கன்னா நாங்கள் ஊருக்கு போயிருந்தோம். ஸோ ஊரில் என்ன செஞ்சோம் அப்படின்னு ஒரு குட்டி விலாகாக பார்க்கலாம். இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். எப்பவும் போல் நம்ம ஃபர்ஸ்ட் தோட்டத்துலேருந்தே ஸ்டார்ட் பண்ணலாம். மாங்காய் சீசன்லாம் வரப்போகுது. ஸோ மாங்காய்லாம் நல்லா அரும்பு விட்டுருக்கு. ஸோ மார்ச் ஏப்ரல்லாம் நல்லா மாங்காய் பெருசு பெருசாக வந்துடும். பூ நிறைய வச்சுருக்கு. இந்த சீசனில் கொய்யாக்காய் நிறைய இருக்குது பாருங்கள். இது ரொம்ப குட்டி மரம். இந்த குட்டி மரத்தில் இவ்வளோ பெரிய கொய்யாக்காய் இருக்குது. நம்ம அதை பறிச்சிருவோம். இந்த கொய்யாக்காய் பார்த்திங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இவ்வளோ குட்டி மரம் பாருங்கள். அது மரம்னு கூட சொல்ல முடியாது, அவ்வளோ குட்டி செடி. அதில் இவ்வளோ பெரிய கொய்யாக்காய் காய்ச்சிருக்கு. சுற்றி நம்ம வீட்டில் நிறைய கொய்யாக்காய் செடி இருக்குது. கொய்யாக்காவும் நிறைய குட்டி குட்டியாக அரும்பு விட்டுருக்கு. பைபாஸில் நீங்கள் போகும்போதே தெரியும், நிறைய கொய்யாக்காய் வச்சு விற்கிறாங்க. நம்ம தோட்டத்தில் நம்ம அப்படியே கொய்யாக்காவை பறித்து சாப்பிட்றது அது ஒரு டேஸ்ட் தான். இதில் அப்படியே கட் பண்ணி உப்பு தடவி மிளகா பொடி தடவி இல்லை அப்படியே கூட சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். அப்படியே போனீங்கன்னா நம்ம எலுமிச்சம்பழம் மரம் வா வா அப்படின்னு கூப்பிடுது. நிறைய எலுமிச்சம்பழமும் விட்டுருந்தது. வாசனையாக இருக்கும் இந்த இடம் கிராஸ் பண்ணும் போதே. இதுவும் பார்த்திங்கன்னா இன்னொரு மாங்காய் மரம். இந்த மாங்காய்லாம் பெருசாக வரப்போ கண்டிப்பாக உங்களுக்கு காமிக்கிறேன். இன்னொரு சைட் பார்த்திங்கன்னா அப்பா இளநீ வெட்டி கொடுத்துட்டு இருந்தாங்க. சரி அதையும் ஏன் விடுவோம், அதையும் சாப்பிட்றலாம் அப்படின்னு வாங்கி சாப்பிட்டாச்சு. நார்மலாக பார்த்திங்கன்னா ரொம்ப முத்தாத தேங்காயும் இளநியாக இருந்தாலுமே அந்த தேங்காய் ரொம்ப நல்லது உடம்புக்கு. இது மாதிரி தேங்காய் கூட பொரி வச்சு கொஞ்சமாக வெல்லம் வச்சு சாப்பிட்டா இன்னும் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ கொய்யாக்காய் தேங்காய் எல்லாத்தையுமே எடுத்து போயாச்சு. ஸோ காலைல பிரேக்ஃபாஸ்ட் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் நல்லா சுட சுட வெண்பொங்கல், அதுக்கு மேட்சிங்காக சாம்பார் கூட தேங்காய் சட்னியும் வச்சு ஃபுல்லாக சாப்பிட்டாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அப்படியே ட்ராவல் பண்ணி அத்தை வீட்டுக்கு போயிருந்தோம். லஞ்சுக்கு பார்த்திங்கன்னா தோட்டத்துலேருந்து ஃப்ரெஷ்ஷாக பறித்த சிறுக்கீரை அத்தை பறிச்சிட்டு வந்திருந்தாங்க. ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. நம்ம தோட்டத்தில் நம்ம ஃப்ரெஷ்ஷாக பறித்த கீரை அது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டாங்க. கடுகு உளுத்தம்பருப்பு போட்டுட்டாங்க. 4-5 வரமிளகா போட்டுட்டாங்க. ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம் போட்டுட்டாங்க. கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷாக உருவி போட்டுட்டாங்க. இது எல்லாமே நல்லா வதக்கி விட்டுட்டாங்க. நம்ம ஃப்ரெஷ்ஷாக தோட்டத்தில் பறித்த கீரையை நல்லா அலசிட்டு கட் பண்ணிட்டாங்க. அதை கூட சேர்த்துட்டாங்க. நிறைய கீரை சேர்த்தாலும் அது நம்ம நல்லா வதக்கி கொடுக்குறப்ப நல்லா சுண்டி வந்துடும். ரொம்ப கம்மியான குவான்டிட்டி தான் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் நிறைய போட்டிங்கனாலும் நீங்கள் வருத்தப்பட வேண்டாம். இந்த கீரைக்கு கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்க வேண்டாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம் போதும். அதுலேயே பாருங்கள் தண்ணி நல்லா விட்டு வருது. லைட்டாக அப்படி கலந்து விடலாம் போதும். இது கூட ஃப்ரெஷ்ஷாக துருவின தேங்காய் சேர்த்துக்கோங்க. 1 மினிட்ல நல்லா சட்டுன்னு ரெடி ஆயிரும். ஆனால் சத்து ரொம்ப ஜாஸ்தி. அப்படியே சூடான சாப்பாட்டில் கொஞ்சம் நெய் விட்டு சாப்பிட்டா ஆஹா செம்மையாக இருக்கும். இது மாதிரி கீரை கிடைக்கும்போது கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் சாப்பிடுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான கோயில் போயிருந்தோம். இது ஆரியூர் செல்லாண்டியம்மன் கோயில். அந்த கோயில் பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். நல்ல ஸ்பேஸ் விட்டு ரொம்ப அழகாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. சைடில் பூச்செடிலாம் நிறைய இருந்தது. அதை பறிச்சிட்டு இருந்தாங்க. நாங்கள் ஒரு சின்ன ஃபங்க்ஷனுக்காக போயிருந்தோம். அதனால் கோயில் பார்த்தோன்னே கோயிலில் அப்படியே சாமியை தரிசனம் பண்ணிட்டு போயிடலாம் அப்படின்னு. நாங்கள் வந்தது ஆஃப்டர்நூன் 3 o'clock அப்படிங்கிறனால கூட்டம் எதுவும் இல்லை. அந்த கோயிலோட கதவு பாருங்கள் எவ்வளோ அழகாக செதுக்கியிருக்காங்க. கோவில்னாவே ரொம்பவே பாசிட்டிவ் எனர்ஜி தர பிளேஸ் இது. இது கோவிலோட இன்னர் வியூ. நல்ல பெரிய மணி வச்சுருந்தாங்க. உள்ளே பார்த்திங்கன்னா சாமிக்கு அலங்காரம் நடந்துகிட்டு இருந்தது. அதனால் சாமியை பார்க்க முடியல. கோவில் ரொம்ப அழகாக இருக்கும். நல்ல ஸ்பேஸ் விட்டு கட்டியிருக்காங்க. இந்த இடம் பார்த்திங்கன்னா காது குத்து கல்யாணம் இது மாதிரிலாம் நடக்கும்போது இந்த இடத்துல நடக்கும். மேலே இருக்க ரூஃபில் ரொம்ப அழகாகவே டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. ஆர்ட் ஒர்க்லாம் ரொம்ப அழகாக இருந்துச்சு. இது கோயில் உள்ள சாமி இருக்க இடம். நல்லா அலங்காரம் நடந்துகிட்டு இருந்தது. அதனால் க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. நல்லா மணி பெருசாக இருந்துச்சு. அதை அடிச்சுட்டு இருந்தோம். ஜாலியாக இருந்துச்சு. கோயில் வெளிப்புறத்தில் இருக்க இந்த தூண் ரொம்ப அழகாகவே பண்ணியிருந்தாங்க. ஸோ கோயிலில் சுற்றி நடந்துட்டு ஃபங்க்ஷனுக்கு நேரம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் ஃபங்க்ஷனுக்கு குடுகுடுன்னு ஓடி போயாச்சு. அங்கே ஃபங்க்ஷன்லாம் அட்டன் பண்ணிவிட்டு ஸ்வீட் காரம்லாம் கொடுத்தாங்க. ஃபுல்லாகவே சாப்பிட்டாச்சு. அது கூடவே நல்லா சூடாக டீயும் கொடுத்தாங்க. எல்லா மக்களையும் பார்த்தாச்சு. இப்போ எல்லா பேக்கேஜும் தூக்கிட்டு ஊருக்கு பாய் பாய் சொல்லிட்டு கிளம்பிட்டோம். ஊர்லேருந்து என்னென்ன எடுத்துகிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு மினி சந்தையே இருக்குது பாருங்கள். இதெல்லாம் தான் நான் ஊர்லேருந்து கொண்டு வந்த மினி சந்தை. ஒன்றொன்னா காமிக்கிறேன் பாருங்கள். உழவர சந்தையோட அதிகமான பொருட்கள்லாம் நான் கொண்டு வந்திருக்கேன். இது எல்லாமே நம்ம தோட்டத்தில் ஃப்ரெஷ்ஷாக பறிச்சதுங்க. எதுவும் காசு கொடுத்து வாங்கினது கிடையாது. இது பார்த்திங்கன்னா நாட்டு தக்காளி ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவே நல்லா காயாகவே இருக்குது. இதை வெளியில் வச்சிங்கனாவே அப்படியே பழுத்துரும். இது நம்ம தோட்டத்தில் காய்ச்ச முருங்கைக்காய் சூப்பராக இருக்கும். இந்த வெண்டைக்காய் பார்த்திங்கன்னா வெள்ளை வெண்டைக்கான்னு சொல்லுவாங்க. ரொம்பவே வித்தியாசமாக இருக்கும். இது முத்துனது கிடையாது. இதுவுமே ரொம்ப பிஞ்சானது. இல்லை புளிக்குழம்பு இதெல்லாம் வச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். பாருங்கள் ரொம்ப பிஞ்சாக தான் இருக்குது. கருவேப்பிலையும் கொண்டு வந்திருந்தேன் நம்ம தோட்டத்தில் பறிச்சது. சுரக்காய் பார்த்திங்கன்னா நல்லா குட்டி குட்டியாக இருந்துச்சு. ரொம்ப பிஞ்சு சுரக்காய் சூப்பராக இருக்கும். சமையல் பண்ணிங்கன்னா பருப்பில் போடுறதுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். கத்திரிக்காயும் நம்ம தோட்டத்து கத்திரிக்காய் தான். இந்த கத்திரிக்காய் நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு பொரியல் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். அதே மாதிரி பாவக்காவும் ரொம்ப பிஞ்சு பாவக்காய். இதையும் பொரியல் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். பீர்க்கங்காவும் ரொம்ப பிஞ்சாக இருந்தது. ரொம்ப நல்லாயிருக்கும் வதக்குனா.
இந்த பொடலங்காய் பார்த்திங்கன்னா நல்லாவே வித்தியாசமாக இருக்கும், ரொம்ப பிஞ்சாக இருக்கும், பொரியல் பண்ணிங்கன்னா அவ்வளோ ஸ்வீட்டாக இருக்கும். இந்த பீட்ரூட் பார்த்திங்கன்னா நம்ம தோட்டத்திலேயே விளைஞ்சது. இதுக்கு முன்னாடி ஒரு vlog போட்டிருப்பேன், நான் பீட்ரூட் செடியெலாம் கூட காமிச்சிருப்பேன், ஒரு ரிலேட்டிவ் வீட்டிலேருந்து அவங்க கொடுத்தது தான் அது. சூப்பராக இருக்குது. இது மார்னிங் நம்ம தோட்டத்தில் பறித்த கொய்யாக்காய் காமிச்சேன் பார்த்திங்களா, அந்த கொய்யாக்காய் தான். ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இந்த காய் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்களா என்னன்னு தெரியல. பீர்க்கங்காயிலே இது ஒரு வகைங்க, பீர்க்கங்காய் மாதிரியே தான் இருக்கும், கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும், மிளகு பீர்க்கங்கான்னு சொல்லுவாங்க. இதை கடைஞ்சா ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவரைக்காய், இந்த நாட்டு அவரைக்காய் நம்ம டிபார்ட்மெண்ட்டில் இந்த அவரைக்காய் உங்களுக்கு மோஸ்ட்டாக கிடைக்காது, ரொம்ப ரேராக தான் கிடைக்கும், இந்த சீசனில் தான் வரும். மோஸ்ட்டாக இந்த பட்டையாக இருக்க அவரைக்காய் தான் கிடைக்கும். இந்த அவரைக்காய் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், பொரியல் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும், சாம்பார் பண்ணலாம். இது பார்த்திங்கன்னா நம்ம தோட்டத்துலேருந்து கொண்டு வந்த வரமிளகாய். இந்த வரமிளகாவை பறித்து வெயிலில் காய வச்சுருக்காங்க, இன்னும் கூட கொஞ்சம் காயணும். இது கொஞ்சம் பச்சையாக இருக்குது, வெயிலில் காய வச்சு நல்லா காஞ்சிரும், நல்லா காரமாக இருக்கும், மிளகாப்பொடி கூட அரைப்பாங்க. இந்த வாழைப்பழம் பார்த்திங்கன்னா நம்ம தோட்டத்துலேருந்து பறித்த வாழைப்பழம், மருந்து அடிக்காத வாழைப்பழம். மோஸ்ட்டாக நம்ம கடைகளில் வாங்குகிற வாழைப்பழத்துக்கு மருந்து அடிப்பாங்க, அது சாப்பிடும்போது கண்டிப்பாக உடம்புக்கு பாதிப்பு ஏற்படும். இது மாதிரி மருந்து அடிக்காமல் வாழைப்பழம் கிடச்சுன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்காவும் பார்த்திங்கன்னா இது மாதிரி மட்டை உளிக்காமல் நான் கொண்டு வந்துடுவேன், அப்போ தான் நம்ம லாங் யூஸ்க்கு கெட்டு போகாமல் இருக்கும். அப்பப்போ நம்ம மட்டை எடுத்துக்கலாம். முக்கியமாக நம்ம தோட்டத்துலேருந்து பறித்த சப்போட்டா கொண்டு வந்திருந்தேன், ரொம்ப ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும். இந்த சப்போட்டா ரொம்ப பெருசாகவும் நல்லா ஸ்வீட்டாக இருக்கும். இந்த சீசனுக்கு ஃபுல்லாக சப்போட்டா இருக்கும், ரொம்ப ஹெல்த்தி கூட. யார் யாருக்கெல்லாம் சப்போட்டா பிடிக்கும் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய ரெசிபீஸ் வந்துகிட்டே இருக்கும். இடையில இது மாதிரி குட்டி குட்டி vlogs வரும். பாய்.